சுற்றித் திரிவது அதே காற்றுதான். சில மூங்கில்கள் மட்டும் அந்த காற்றை இசையாக்க கற்றுக்கொண்டன. மூங்கில் மறைந்தாலும் அதன் இசை மறையாது. காற்றோடு காற்றாய் கரையுமே அன்றி காலத்தால் கரையாது. இசையால் ஆன அவ்வாணி ஆயிரம் நிலவுகளோடு உதித்தது ஒரு குயில். இசையெனும் உயிரும் மொழியெனும் உடலும் அந்த குயிலின் குரலில் நெய்த துகிலணிந்து ஆடியது. மனிதர்கள் ரசிப்பது குயிலின் குரல், ஆனால் குயில்களே ரசிப்பது அந்த ஒரு மனிதனின் குரல். அந்த குரல் குயில்களின் கூட்டில் கூட ஒலிக்கும் எஃப்எம்மின் எல்லா அலைவரிசைகளிலும் கேட்கும் ஒரே குரல். அந்த குரல் தமிழனின் பண்பாடிய குரல், பண்பாட்டை கூட்டிய குரல். அந்த குரல் தெலுங்கர்களின் இதய கூட்டை தேன் கூடாக்கிய குரல். அந்த குரல் மலையாளிகளின் மனப்பரப்பெங்கும் மதுரம் பாய்ச்சிய குரல். அந்த குரல் கன்னடக்காரர்களின் செவிகளில் கனியமுத பால் சொரிந்த குரல். அந்த குரல் இந்தி எழுத்துக்கள் மீது கைகள் தார் பூசிய போதும் வாய்களில் தேரே மேலே வீச்சுமே உச்சரிக்க வைத்த குரல். அந்த குரல் மொழிகளில் கலந்து கடந்து மனிதத்தை சுமந்து சுமந்து பெருத்து ஒலித்த குரல். குரல் விண்ணில் முளைத்து காற்றை வளைத்து இன்பம் குழைத்து நெஞ்சை துளைத்த குரல். அந்த குரலை இழந்து என்று இந்த உலகமே ஊமையாய் அழுகின்றது. உயிர் உள்ள போது இதயம் துடிப்பது இயல்பு, உயிர் உள்ள போது இதயம் துடிப்பது இயல்பு. ஆனால் அந்த குரலின் இதய துடிப்பு நின்றபோது முதன்முறையாக உயிர்களே துடித்தது. குவித்த விருதுகள், உடைத்த சாதனைகள், அடைந்த சிகரங்கள் எல்லாம் தாண்டி பணிவால் உயர்ந்து விண்ணை முட்டிய குரல், கடவுளை எட்டிய குரல். உருவம் தவிர்த்து உணரத் தொடங்கு கடவுளோ எஸ்பிபியோ. எஸ்பிபி பெயர் அல்ல, உணர்வு.